குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்க தலைக்கு குளிக்க வைக்கிற நாளில் கொடுக்க வேண்டிய மருந்து தான் பார்க்குறோம். ஒரு பாதி கற்பூரவள்ளி இலை, ஒரு பீஸ் கல்லுப்பு, ஒரு 5, 6 வேப்பங்கொழுந்து, ஒரு 10 துளசி, ஒரு கால்வாசி வெத்தலை, ஒரு 10லேருந்து 20 சீரகம், ஒரு மிளகு, ஒரு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் மஞ்சள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கணும். இடிச்சிட்டு ஒரு 1/4 கிளாஸ் சுடு தண்ணி சேர்த்து அதை ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எந்த திப்பியும் இல்லாமல் வடிகட்டி எடுத்து பாலாடையில் ஊற்றி குழந்தைக்கு தலைக்கு ஊற்றினதும் இதை கொடுத்துட்டோன்னா நல்ல டைஜஷன் இருக்கும். சளி பிடிக்கவே பிடிக்காது. அண்ட் ப்ரிவென்ட் பண்ணும், சளியை வந்துட்டு இது கண்ட்ரோல் பண்ணும். சளி இருந்தாலும் வெளியே வந்துடும்.